Praise the Lord. இது உங்க தின திருச்சுடர். மார்க் 11:24. நீங்கள் ஜெபத்தில் கேட்கும் எல்லாவற்றையும் அது கிடைத்துவிட்டதாக நம்புங்கள். அது உங்களுக்காகவே இருக்கும் என்று நான் சொல்லுகிறேன். ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் ஃபுட் ஆர்டர் பண்றோம். அதுக்கப்புறம் டவுட் பண்ண மாட்டோம். ஷெஃப் குக் பண்ணுவாரா, வெயிட்டர் கொண்டு வருவாரான்னு யோசிக்க மாட்டோம். வை? பிகாஸ் we trust the system. ஆனா கடவுள்கிட்ட ஜெபிக்கிறப்போ நாம தான் டவுட் பண்றோம். Will God do it? Maybe not for me. Jesus clear-ஆ சொன்னாரு. Ask in prayer and believe like it's already delivered. கடவுளுக்கு வேணும் நம்பிக்கை, ஹெசிடேஷன் இல்லாத நம்பிக்கை. So from today, வெயிட்டரை விட கிரியேட்டரை நம்புங்க. நம்பிக்கையோடு பிரேயர் பண்ணுங்க, நிச்சயம் கிடைக்கும் பாருங்க. நாளை மீட் பண்ணலாம்.